Hi friends, welcome to our channel Jolly Learning. Hey, Jolly Jolly, வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷனுக்கு வரும். 5th ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்ம் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் த ஸ்விம்மர் போயம். First, we are going to see glossary. Strokes, a particular style of moving the arms and legs in swimming. Strokes na enna appadina nama arms nama mel kaiyum nama kaalaiyum swimming neechal adikkum bolude andha munnokki pinnokki thalluvaanga illengla adha da nama stroke appdin solluvom. Swimming la nariya strokes irukku, front stroke, back stroke, indha maadhiri nariya types irukku. Appa stroke naave enna solirken, nammaloeya kaiyum kaalaiyum andha munnokki pinnokki oru particular style la nama move pandradha da nama strokes nu solluvom. Ribs, pull quickly or forcibly, அதாவது ரொம்ப குயிக்காக வேகமாகவும் ரொம்ப ஃபோர்ஸாக அதிக விசை கொடுத்தும் ஒரு இதை தள்ளுறது. ரிப்ஸ்னால் வேகமாக தள்ளுறது. இப்போது ஸ்விம்மிங்கில் அப்படி தானே பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க, வேகமாக அந்த கையவும் காலவும் பின்பக்கமாக தள்ளி முன்னோக்கி போவாங்க இல்லைங்களா, அதுதான் ரிப்ஸ். அப்படின்னா வேகமாக ரொம்ப ஃபோர்ஸாக தள்ளுறது. சியர், எக்ஸ்ப்ரெஸிங் குட் விஷஸ். சியர் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக ஆரவாரம் பண்ணுறது. இப்போ ஒரு போட்டினா ஆடியன்ஸ் எல்லாம் சியர் பண்ணுவாங்கள்ல, வந்து ஜெயிக்கும் பொழுது ஏ ஏன்னு கத்துவாங்க இல்லையா, அதுதான் சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சியர்னா ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஆரவாரம் செய்கிறது. ஃப்ளேர், ஃப்ளேர்னா என்னென்னா எபிலிட்டி ஆர் டேலண்ட், அதாவது திறமை, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்க திறமைகள். அது எதில் வேணாலும் இருக்கலாம், படிக்கிறதுல மட்டும் கிடையாது, ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், ஒரு கவிதை எழுதுறதுல இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு டேலண்ட் திறமை, அதை தான் நம்ம ஃப்ளேர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஸ்விம்மிங் பண்ணுறது கூட ஒரு திறமை தான் இல்லைங்களா. ஸ்ட்ரெயின், ஸ்ட்ரெயின்னா ஃபோர்ஸ், ஃபோர்ஸ்னால் ரொம்ப கடினமாக உழைக்கிறது, அதை தான் நம்ம ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். கிவ் அப், கிவ் அப்னா சரண்டர், அதாவது விட்டு கொடுத்துட்றது, அதாவது அப்பா நம்மளெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி, என்னெல்லாம் முடியாதுப்பா நான் இதை விட்டுடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சரண்டர் ஆயிடுவாங்க இல்லைங்களா, அதை தான் விட்டுறது, அதை தான் நம்ம சரண்டர் அப்படின்னு சொல்லுவோம். வாங்க போயம்குள்ளே போகலாம். கம், லெட் அஸ் சிங் த ஸ்விம்மர். She stands still and tall, she seems greater than all, she dives like the fish, to be like her one can only wish, to be like her one can only wish. She swims with perfect flight, her strokes like dancing light, she breathes air and rips across the water with flair, and rips across the water with flair. Up ahead the audience cheer, she knows that the finish line's near, she picks up her pace as she wants to win the race, as she wants to win the race. Straining with all her might, she never gives up the fight, as she reaches the wall, her name as winner they call, her name as winner they call. Okay, shall we repeat this poem once again? The swimmer. She stands still and tall, she seems greater than all, she dives like the fish,
To be like her one can only wish. To be like her one can only wish. She swims with perfect flight. Her strokes like dancing light. She breathes air and rips across the water with flare. And rips across the water with flare. Up ahead the audience cheer. She knows that the finish line's near. She picks up her pace as she wants to win the race. As she wants to win the race. Straining with all her might, she never gives up the fight. As she reaches the wall, her name is Vinadekal. Her name is Vinadekal. Goodie, do you all like this poem? In the poetla paarenga rhyming words enna irukku paakalam. Over sentence liyo and the last word paarenga. Tall, all, fish, wish, flight, light, air, flare, cheer, near, pace, race, might, flight, wall, call. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ நான் சொன்ன வேர்ட்ஸ் எல்லாமே என்னது ரைமிங் வேர்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த போயமோட தமிழ் மீனிங் பார்க்கலாம் வாங்க. த ஸ்விம்மர். ஸ்விம்மர்னா யார்? ஸ்விம்மிங்னா நீச்சல் அடிக்கிறது. ஸ்விம்மர்னா நீச்சல் அடிக்கிறவங்க. இந்த போயத்தில் ஒரு பெண்ணை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பொண்ணு இந்த ஸ்விம்மிங் காம்படிஷனில் வந்து ஜெயிக்கிறாங்க. அந்த பொண்ணோட ஸ்ட்ராட்டஜி, அந்த பொண்ணோட டேலண்ட் என்ன, அந்த பொண்ணு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பொண்ணை பற்றி ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி. இப்போ கிரிக்கெட் ஓடிட்டுருக்கும்போதுலாம் அந்த பக்கம் கமெண்ட்ரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த நீச்சல் அதாவது ஸ்விம்மிங் காம்படிஷன் நடந்துகிட்ருக்கு. அதில் அந்த பொண்ணு எந்த அளவுக்கு முன்னேறி வராங்க, யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி சொல்கிற மாதிரி இந்த போயம் இருக்குது. நம்ம பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நான் இந்த 8 லைன்ஸை படிச்சிட்றேன். She stands still and tall. She seems greater than all. She dives like the fish. To be like her, one can only wish. She swims with perfect flight. Her strokes like dancing light. She breathes air and rips across the water with flare. She stands still and tall. இப்போ ஸ்விம்மிங் காம்படிஷன் நடந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு இடத்துல நிற்க வைப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு பேட், அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே ஒரு பேட் மாதிரி இருக்கும், அது மேலே எல்லாத்தையுமே நிற்க வைப்பாங்க. அதில் வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, ஸ்டில் அப்படியே அசையாமல் நின்றுட்டுருக்காங்க. அண்ட் டால், டால்ங்கிறது இந்த இடத்துல ஹைட்டாக, அதாவது நம்ம இங்கேருந்து பார்க்கும்பொழுது அவங்கெல்லாம் அந்த இடத்துல அசையாமல் உயரமான இடத்துல நின்றுட்டுருக்காங்க. She seems greater than all. அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு அங்கே இருக்க எல்லாரையும் விட அவங்க தான் கிரேட் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. She dives like the fish. இந்த படத்தில் பாருங்கள் எப்படி ஃபிஷ் வந்து டைவ் அடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அந்த விசில் ஊதின உடனே டைவ் அடிக்கிறாங்க. ஃபிஷ் எப்படி டைவ் அடிக்குமோ அந்த மாதிரி டைவ் அடிக்கிறாங்க. To be like her, one can only wish. இந்த இடத்துல லைக் அப்படின்னா விருப்பப்படுறது இல்லை, போல, நம்மளும் அந்த பொண்ணு போல இருக்கணும் அப்படின்னா ஒன் கேன் ஒன்லி விஷ், நம்மளால் ஆசைப்பட மட்டும்தான் முடியும். ஏன் இந்த இடத்துல அப்படி சொல்கிறாங்க, அந்த பொண்ணு உயர்வா, அந்த பொண்ணு அந்தளவுக்கு எஃபர்ட் போடுறாங்க, அப்போ நம்மளும் எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கணும்னா ஜஸ்ட் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, கடின உழைப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷீ ஸ்விம்ஸ் வித் பர்ஃபெக்ட் ஃப்ளைட். அவங்க எப்படி ஸ்விம் பண்ணுறாங்க, எப்படி நீச்சல் அடிக்கிறாங்களாம், பர்ஃபெக்ட் ஃப்ளைட்டு, ஃப்ளைட் எப்படி மூவ் ஆகும் கரெக்டாக, அந்த மாதிரி அவங்களும் அந்த நீச்சல் அடிக்கிறதுல பர்ஃபெக்டாக அடிக்கிறாங்க, பறக்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
Her strokes like dancing light. Stroke ना என்ன சொன்னே முன்னவே சொன்னே நம்மளுடைய கையையும் காலையும் ஒரு பர்టిక్యులர் ஸ்டைல்ல வந்து மூவ் பண்றது அதுதான் ஸ்ட்ரோக் சொன்னதுல ஃப்ரண்ட் ஸ்ட்ரோக் பேக் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி முன்னால படுத்துட்டு அடிக்கிறது பின்னால மல்லாந்துட்டு அடிக்கிறது இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரோக்ஸ் இருக்கு அவங்களோட ஸ்ட்ரோக்ஸ் எப்படி இருக்கு அப்படினா டான்சிங் லைட் டான்ஸ் ஆடுவோம் இல்லீங்களா ரொம்ப நளினமா அந்த கையையும் காலையும் ஆட்டி எப்படிலாம் டான்ஸ் ஆடுவாங்க அழகா அந்த மாதிரி அந்த பொண்ணோட ஸ்ட்ரோக்ஸ் ரொம்ப அழகா நளினமா இருக்கு She breathes air. இப்போ ஸ்விம் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அந்த மூச்சை இழுத்து பிடிச்சிட்டு அந்த தம் கண்டிட்டு ஸ்விம் பண்ணுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி அவங்க மூச்சை இழுத்து தம் கட்டிக்கிட்டு அந்த ஏர் அந்த காற்று சுவாசிக்கிறாங்க தம் கட்டுறாங்க மூச்சை And rips across the water with flair. Rips na enna sonna? Andha vegama thalrudhu. Andha mari moocha dam kattikittu andha vegama thalraanga thanniye. With flair romba talent ah romba thiramaiyoda romba nalinama adha thalli munnoki selraanga. என்ன பண்ணுறாங்க மூச்சு தம் கட்டிக்கிட்டு ரொம்ப திறமையா அந்த தண்ணியெல்லாம் பின்னோக்கி தள்ளி அவங்க முன்னோக்கி ரொம்ப அழகாக போகிறாங்க Up ahead, the audience cheer. She knows that the finish line is near. She picks up her pace as she wants to win the race. Straining with all her might, she never gives up the fight. As she reaches the wall, her name as winner they call. Up ahead, the audience cheer. அவங்க முன்னோக்கி அந்த மாதிரி வரும்பொழுது ஆடியன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க சியர் பண்ணுறாங்க அதாவது ரொம்ப சந்தோஷத்தோட ஆரவாரம் பண்ணுறாங்க ஷி நோஸ் தட் த ஃபினிஷ் லைன் இஸ் நியர் அவங்க அந்த மாதிரி ஆரவாரம் பண்ணும்பொழுது அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு என்ன அப்படின்னா ஃபினிஷ் லைன் நம்ம தொடக்கூடிய கோடு பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு ஏன்னா எந்த ஒரு காம்படிஷன்லேயுமே அந்த லாஸ்டாக வின்னர்ஸ் வந்து முன்னால் வரும்பொழுது தானே ஆடியன்ஸ் எல்லாமே சியரப் பண்ணுவாங்க ஓ அப்போ வந்து நம்ம தொடக்கூடிய அந்த ஃபினிஷிங் லைன் வந்து பக்கத்தில் வந்துருச்சு அதனால் எல்லா ஆடியன்ஸும் சியரப் பண்ணுறாங்கன்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு ஷி பிக்ஸ் அப் ஹர் pace as she wants to win the race உடனே அந்த பொண்ணு என்ன பண்றாங்க pick up பண்றாங்க என்னன்னா her pace-னா என்ன சொன்னேன் அவங்களுடைய வேகம் செகண்ட் பிக்சர்ல பாருங்க அவங்க வேகமா முன்னோக்கி வராங்க இல்லீங்களா ஃபர்ஸ்ட் பிக்சர்ல ஆடியன்ஸ் எல்லாமே cheer up பண்றாங்க செகண்ட் பிக்சர்ல அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு அதனால அந்த பொண்ணோட வேகத்தை அதிகப்படுத்தி pick up பண்ணுது அதிகமாக முன்னோக்கி வருது As she wants to win the race. அந்த பொண்ணுக்கு என்ன ஆசை இந்த ரேஸ்ல வின் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஆசை Straining with all her might, she never gives up the fight. Strain பண்ணுது ரொம்ப கடின உழைப்பு கொடுக்குது Straining with all her might. Mightனா வலிமை அந்த பொண்ணோட சக்தி வலிமை எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து ரொம்ப கடின உழைப்பாக முன்னோக்கி வருது She never gives up the fight. அந்த gives upனா என்ன சொல்கிறேன் விட்டுறது போ நம்மளால் முடியாது அப்படின்னு சரண்டர் ஆயிடுது She never gives up. நம்மளால் முடியாதுன்னு சொல்லி நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு த ஃபைட் இந்த இடத்துல ஃபைட்னா சண்டைன்னு கிடையாது போராட்டம் அதாவது காம்படிஷன் இந்த காம்படிஷனில் நம்ம ஒரு பொழுதும் பின்வாங்கக்கூடாது விற்றக்கூடாது சரண்டர் ஆயிடக்கூடாது நம்ம தான் வின் பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணோட எல்லா சக்தியையுமே ஒன்று சேர்த்து கடினமாக உழைச்சி முன்னோக்கி வருது As she reaches the wall, அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க வால் அந்த செவர் இருக்கும் இல்லைங்களா அந்த ஃபினிஷிங் லைன் அந்த ஃபினிஷிங் வால் இருக்கும் இல்லைங்களா அந்த ஃபினிஷிங் வாலை ரீச் பண்ணிடுறாங்க ஹர் நேம் இஸ் வின்னர் தே கால் அவங்க கரெக்டாக அந்த ஃபினிஷிங் லைனை ரீச் பண்ணும் பொழுது அந்த பொண்ணோட பேரை வின்னர் த வின்னரீஸ் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா அவங்க அதை ரீச் பண்ணும் பொழுது ஹர் நேம் இஸ் வின்னர் தே கால் அந்த பொண்ணோட பேரை வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க த வினரீஸ் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட பேரை அனௌன்ஸ் பண்ணுறாங்க இதுதாங்க இந்த போயம் இந்த போயம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது இல்லைங்களா இந்த போயமில் பாருங்கள் ரைமிங் வேர்ட்ஸ் இது எல்லாமே இருக்குது ரொம்ப அழகாக இருக்குது இந்த போயம் எதுக்காக நமக்கு கொடுத்துருக்காங்க எந்த ஒரு காம்படிஷனாக இருந்தாலும் சரி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி நம்ம எப்படி பண்ணணும் ரொம்ப கடின உழைப்போட முழு ஈடுபாட்டோடு பண்ணணும் அப்படி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் ஓகேங்களா எந்த ஒரு செயல்பாட்டை செய்யும் பொழுதும் நம்ம முழு மன திருப்தியுடனும் முழு ஈடுபாட்டுடனும் செஞ்சோம்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்
அது மட்டும் இல்லாம எந்த ஒரு செயல்ல ஈடுபடும் பொழுதும் திடீர்னு பின் வாங்க கூடாது, என்னால முடியாதுன்னு சரண்டர் ஆயிடக்கூடாது. நம்மளுடைய முழு வலிமையும் ஒன்று சேர்த்து நம்ம ஈடுபாட்டோட செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தான் வின் பண்ணுவோம். இதுக்கு தான் இந்த ஒரு கதைன்னு வச்சுக்கலாம், பாடல்ல வச்சுக்கலாம். இந்த ஒரு கதை வந்து நமக்கு உதாரணமா கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணோட வலிமையோட ஈடுபாட்டோட செஞ்சதுனால அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த போயமோட ரைமிங் வேர்ட்ஸ் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இந்த போயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.